Hello friends, today we are going to see about a general conversation that happens in airport or railway station. Let's get started. The fare is increasing day by day. ஒவ்வொரு நாளும் கட்டணம் அதிகமாயிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் கட்டணம் அதிகமாயிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் means day by day. நாள் means day. ஒவ்வொரு நாளும் means day by day. கட்டணம் means fare. அதிகம் means increase. அதிகமாயிட்டே means increasing. So ஒவ்வொரு நாளும் கட்டணம் அதிகமாயிட்டே இருக்கு. Which train do I need to get to go to the college? நான் கல்லூரிக்கு போக எந்த புகைவண்டியில் ஏறணும்? நான் கல்லூரிக்கு போக எந்த புகைவண்டியில் ஏறணும்? நான் means I. கல்லூரி means college. கல்லூரிக்கு means to the college. போக means go. எந்த means which. புகைவண்டி means train. ஏறணும் means need to get into. ஏறு means get in. ஏறணும் means need to get into. So நான் கல்லூரிக்கு போக எந்த புகைவண்டியில் ஏறணும்? Next train leaves from platform 2. அடுத்த புகைவண்டி 2வது தளத்தில் இருந்து கிளம்பும். அடுத்த புகைவண்டி 2வது தளத்தில் இருந்து கிளம்பும். Here அடுத்த means next. புகைவண்டி means train. 2 means 2. தளம் means platform. தளத்தில் இருந்து means from platform. கிளம்பும் means leaves. So அடுத்த புகைவண்டி 2வது தளத்தில் இருந்து கிளம்பும். Could you direct me to an underground station? நீங்க எனக்கு சுரங்கப்பாதை நிலையத்துக்கு வழி சொல்றீங்களா? நீங்க எனக்கு சுரங்கப்பாதை நிலையத்துக்கு வழி சொல்றீங்களா? நீங்க means you. எனக்கு means me. சுரங்கப்பாதை means underground. நிலையம் means station. நிலையத்துக்கு means to the station. வழி means direction. வழி சொல்றீங்களா means could you direct. நீங்க எனக்கு சுரங்கப்பாதை நிலையத்துக்கு வழி சொல்றீங்களா? The trains run every 10 minutes here. இங்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை புகைவண்டிகள் ஓடும். இங்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை புகைவண்டிகள் ஓடும். இங்கு means here. 10 means 10. நிமிஷம் means minutes. ஒரு means every. ஒரு முறை means every. புகைவண்டிகள் means trains. புகைவண்டி means train. புகைவண்டிகள் means trains. ஓடும் means run. So இங்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை புகைவண்டிகள் ஓடும். Will the train arrive on time today? இன்று புகைவண்டி சரியான நேரத்துக்கு வருமா? இன்று புகைவண்டி சரியான நேரத்துக்கு வருமா? இன்று means today. புகைவண்டி means train. சரியான நேரம் means on time. வருமா means will it come or will it arrive? It's a question word. வரும் means arrive. வருமா means will it arrive? So
இன்று புகைவண்டி சரியான நேரத்துக்கு வருமா? The next one leaves at 6:30 from track 8. அடுத்தது 6:30 மணிக்கு 8வது தளத்தில் இருந்து கிளம்பும். அடுத்தது 6:30 மணிக்கு 8வது தடத்தில் இருந்து கிளம்பும். Here, அடுத்தது means next. 6 means 6. 6:30 means 6:30. So, 6:30 means in Tamil we will say 6:30. Arai means half. So, 30 minutes refers to half here. So, 6:30 means 6:30. 6:30 manikku means the time 6:30. Mani means time. 8வது 8 means 8. Tadam means track. தடத்தில் இருந்து means from track. 8வது தடத்தில் இருந்து means from track 8. கிளம்பும் means leaves. So, அடுத்தது 6:30 மணிக்கு 8வது தடத்தில் இருந்து கிளம்பும். It was glad to meet you here. உங்களை இங்கு சந்திச்சதில் மகிழ்ச்சி. உங்களை இங்கு சந்திச்சதில் மகிழ்ச்சி. உங்களை means you. இங்கு means here. சந்திப்பு means meet. மகிழ்ச்சி means glad. Glad or happy. So, உங்களை இங்கு சந்திச்சதில் மகிழ்ச்சி. You have a pleasant journey. உங்கள் பயணம் இனிமையாக இருக்கட்டும். உங்கள் பயணம் இனிமையாக இருக்கட்டும். பயணம் means journey. இனிமை means pleasant. உங்கள் பயணம் இனிமையாக இருக்கட்டும் means you have a pleasant journey. So, have a pleasant journey. உங்கள் பயணம் இனிமையாக இருக்கட்டும். Thank you for watching this video. The link for this document is given in the description below. Also, make sure to subscribe this channel and share with your friends. Don't forget to check out my rest of the videos on other topics. Thank you again.